ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு 6th சாப்டர்ல 16th சிக்ஸ்த் கேண்டோல 16th சாப்டர் பாகவதத்துல பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். போன 2 வாரம் மாதாஜி எல்லாரும் நிறைய பேருக்கு தெரியல மாதாஜி, மறந்துட்டாங்க போல இருக்கு மாதாஜி. புஷ்பா மாதாஜி கூப்பிடுறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, கண்டிப்பா மாதாஜி ரிமைண்டர் போட்டுட்டேன் மாதாஜி, கிளாஸ் ஸ்டார்ட் ஆன சோ தட் போட்டுட்டேன் மாதாஜி, போட்டுட்டேன். ரிமைண்டர் போட்டு எல்லாம் அங்கேயே அந்த இதுலயே இருக்காங்க. எல்லாம் வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டு இருக்காங்க, மறந்துட்டாங்களோ என்னவோ தெரியல. அதுதான் ஒரு தடவை வேணா நீங்க ரிமைண்ட் பண்றேன் மாதா. ரிமைண்டர் பண்ணுங்க. அவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க, போஸ்ட் காலையில இருந்தா போட்டாங்க. ஆமா, குரூப்ல போட்டிருக்கேன். பட் ஆனா இண்டிவிஜுவலா எனக்கு தெரியல. அதுதான் உங்களுக்கு கூப்பிட முடியாது இல்ல மாதாஜி. ஓகே, யாருக்கும் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க கான்டாக்ட் இருந்ததுன்னா அவசியம் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 16 சித்ரகேது மீட்ஸ் த சுப்ரீம் லார்ட். இதுதான் நம்ம பார்த்தோம். 2 வாரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நிறைய விஷயங்கள் பிரேயர்ஸ் இன் பாகவதம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நிறைய டிவோட்டிஸோட பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தட் ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன் நமக்கும் கிடைச்சிட்டு இருக்கு பகவானோட அனுகிரகத்துல. அதுல நம்ம சித்ரகேது பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுல இது 16வது அத்தியாயத்துல 4 முக்கியமான கான்செப்ட் இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஒண்ணு அந்த ஜீவாத்மா, அதுவே தன்னோட ரியலைசேஷன்ஸ் சொல்லும். அதுக்கப்புறம் நாரதர் சித்ரகேத்துக்கு உபதேசம் பண்றது, அதுக்கப்புறம் சித்ரகேத்து பகவானுக்கு பிரேயர்ஸ் பண்றது, பகவான் சித்ரகேத்துக்கு திரும்ப இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி 4 முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சித்ரகேத்து யாரு அப்படின்னும் போது நம்ம விருத்தாசுரர் அவங்களோட பிரேயர்ஸ் பார்த்தோம். விருத்தாசுரர் ரொம்ப பெரிய டீமன் அப்படின்னும் போது பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமிகிட்ட கேட்பாங்க, எப்படி இவ்வளவு பெரிய டீமன் ஒரு நல்ல ஒரு டிவோட்டியா இருக்காங்களே, அப்ப இவங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சித்ரகேத்து பத்தி சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க, உபதேசங்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்பதான் சித்ரகேத்து யாருன்னா அவங்க பெரிய ஒரு அரசர், ரொம்ப நல்ல குவாலிட்டி, நல்ல தர்ம வழியில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ஒரு குறையும் இல்லாத ஒரு ஆட்சி. ஆனா அவங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு குறை இருந்தது. அப்போ அவங்களுக்கு நிறைய மனைவிகளும் உண்டு. குழந்தை வேணும் அப்படின்றதுக்காகவே, அந்த ஒரு விஷயத்துக்காகவே நிறைய மனைவிகளும் இருந்தாங்க. பட் ஆனா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்பதான் அங்கீரான்ற முனிவர் அவங்களுக்கு ஒரு யாகம் பண்ணி கொடுத்து ஒரு குழந்தையும் கிடைக்கிற பாக்கியத்தையும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப அந்த குழந்தை பிறக்கும், ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஒரு குறையும் இல்லாம பரிபூர்ணமான வாழ்க்கையோட. ஆனா மற்ற மனைவிகள்லாம் கொஞ்சம் பொறாமை உணர்வோட அந்த குழந்தைக்கு விஷம் கொடுத்துருவாங்க. அப்ப அந்த குழந்தை இறந்து போயிடும். சித்ரகேத்து ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. அப்பதான் நாரதரும் அங்கீராமணியும் வருவாங்க. அந்த குழந்தை அதையே பேச சொல்லுவாங்க. மறுபடியும் அதே உடல்ல அந்த குழந்தைய வர வச்சு, அந்த ஆத்மா வர வச்சு பேச சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் தான் நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தோம். யாரும் யாருக்கும் நித்தியமான உறவு கிடையாது, எல்லாமே ஃபால்ஸ் ரிலேஷன்ஷிப் தான். இந்த பிறவில நமக்கு ஒரு சில உறவுகள் இருக்கும், அடுத்த பிறவிகள்ல உறவு இருக்கும், வேற உறவுகள் கிடைக்கும். எதுவுமே இந்த ஜட வாழ்க்கை விஷயங்கள்ல நம்மளுக்கு எதுவுமே நித்தியமானது இல்லை அப்படின்றத அந்த ஆத்மா சொல்லும். ஒரு ட்ரெயின் ஜேர்னி மாதிரின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு பணம் எப்படி கை மாறிக்கிட்டே இருக்கோ அது மாதிரி ஆத்மா கை மாறிக்கிட்டே போகும் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த ஆத்மா அந்த நிலைப்பாட்டுல இருந்து நம்ம கேட்கும்போது நமக்கும் ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப நித்தியமான உறவுன்றது பகவான் தான் அப்படின் போது அந்த குழந்தை சொல்லுது, யாரு யாருக்கு அப்பா, யாருக்கு அம்மா, எந்த பிறப்புல, அந்த மாதிரிலாம் கேட்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம எதுக்காக பிறவியில சுழற்சியில இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்னால நமக்கு அந்த மாதிரி பிறவிகள்லாம் கிடைக்குது. ஈவன் நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சோம்னா தேவர்களாவும் நம்ம இருக்க முடியும். அதே நம்ம தாழ்ந்த விஷயங்கள் செஞ்சோம்னா நம்ம தாழ்ந்த பிறவிகளையும் நம்மளால பிறக்க முடியும். அப்ப இது எல்லாமே பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள். அப்ப நான் எனது அப்படின்ற நிலைப்பாட்டுல இருந்து நம்ம வாழ்க்கை வாழும்போது இந்த மாதிரி பிறப்பிறப்பு சுழற்சியெல்லாம் நம்ம இருக்கிறோம். அது எதுவுமே நமக்கு நித்தியம் இல்லை அப்படின்றதுல அந்த குழந்தை சொன்னுச்சு அப்படின்றத பார்த்தோம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் சித்ரகேதுக்கு நல்ல ஒரு ரியலைசேஷன் கிடைக்கும், அந்த அரண்மனையில் உள்ளவங்களுக்கும் ஒரு நல்ல ரியலைசேஷன் கிடைக்கும். அப்போ உடனே அந்த எல்லாரும் பாய்சன் வச்சு இறக்க வச்சாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு இனிமே குழந்தை வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு அவங்களாமும் அதுக்கப்புறம் அவங்க பிராயச்சித்தம் எடுத்துப்பாங்க, யமுனா ஆற்றை
வாட்டர்ல நதிக்கரையில போயிட்டு, அப்புறம் வந்துட்டு சித்திரகேது அவங்களும் வந்து யமுனையில நீராடி நாரதர் அவங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்பதான் பிரேயர்ஸ் நிறைய அந்த ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் நிறைய கொடுப்பாங்க, உபதேசங்கள். சங்கர்ஷ்ணர் தான் சித்திரகேதுக்கு ரொம்ப விருப்பமான இஷ்ட தெய்வம். அப்ப அவங்களும் வழிபாடு பண்றதுக்கான நிறைய ஸ்லோகங்கள்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப அதெல்லாமும் நல்லபடியா கேட்டுப்பாங்க சித்திரகேது. அதை வந்து நல்லபடியா அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்ப அவங்க பகவானை தரிசிக்கவும் முடியும். 7 நாள்ல விரதத்தின் முறையில 7 நாள்ல தண்ணீர் மட்டும் எடுத்துக்கிட்டு 7 நாள் கண்டினியூஸா முழுமையா அந்த மந்திரத்தை சொல்லும் போது அவங்களுக்கு வித்யாதராஸ் அப்படின்னு 33 கோடி தேவர்கள்ல வித்யாதராஸ் அப்படின்ற ஒரு தேவர் அந்த ஒரு நிலைப்பாடு சித்திரகேதுக்கு கிடைக்கும். அந்த நிலைப்பாட்டுல இருந்து அவங்க நல்லபடியா அவங்க பகவானை வழிபடுவாங்க. அப்போ அவங்களுக்கு பகவானோட தரிசனமும் அவங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். அந்த வித்யாதராசா இருக்கும் போதுதான் அவங்க வந்து சிவபெருமானும் பார்வதியும் வந்து பார்வதி அம்மாவும் உபதேசம் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்து சிரிச்சிடுவாங்க. சிரிச்சதுக்கு அப்பதான் அவங்களுக்கு பார்வதி அம்மா கிட்ட இருந்து சாபம் கிடைக்கும். அப்ப அவங்க வந்து மறுபடியும் வந்து விருத்தாசுரரா பிறப்பாங்க அந்த சாபத்தினால. ஆனா டிவோட்டியா இருக்கனால அந்த பிறவிலே அவங்க பகவானை அடைஞ்சிடுவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துட்டோம். அதாவது ஜீவாத்மா தன்னோட நிலைப்பாட்டு சொன்னது, அதுக்கப்புறம் நாரதர் கொடுத்த ஸ்லோகங்கள் அதையும் நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? 30 வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். நாரதர் வந்து ரொம்ப அதுலயும் வந்து நிறைய விஷயங்கள்லாம் அடங்கியிருந்தது. பகவானை பத்தின ரகசியங்கள் எல்லாம் அதுல வந்து கொடுத்திருந்தாங்க. இது எல்லாத்தையும் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சித்திரகேது 7 நாள்ல இதுதான் ஃபாஸ்டிங் அண்ட் ட்ரிங்கிங் ஒன்லி வாட்டர். சித்திரகேது ஃபார் 1 week continuously chanted with great care. ரொம்ப அந்த விரதத்தை நல்ல முறையில அண்ட் அட்டென்ஷன் த மந்த்ரா கிவன் பை நாரத முனி நல்லபடியா அதை வந்து உச்சாரணம் பண்ணாங்க. அதனால சித்திரகேதுக்கு வித்யாதராஸ் அப்படின்னு அந்த ஒரு பிளானட்டும் கிடைச்சது அப்படின்றத பாக்குறோம். எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்திகள்லாம் ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த மிஸ்டிக் பவர் எல்லாமும் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ நிறைய அனுகிரகங்கள் அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்றத பாக்குறோம். அப்ப அவங்க அனந்த தேவா, சங்கர்ஷ்ணர், பகவானோட அதாவது பகவான், அதுக்கப்புறம் பலராமர் அப்படியே இன்கார்னேஷன் வருது இல்லைங்களா, எக்ஸ்பென்ஷன். அதுல சங்கர்ஷ்ணரா வரவங்க வந்து பகவான், அதாவது பலராமர். அதாவது சதுர்வியூகத்துல வாசுதேவர் பகவான், சங்கர்ஷ்ணர் பலராமரோட சாயல், அதுக்கப்புறம் அனிருத்தர் பிரத்யும்னர், இவங்களாம் வந்து பகவானோட சன் அண்ட் கிராண்ட்சன் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதுல அனந்த தேவா சங்கர்ஷ்ணர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சித்திரகேது எப்படி அவங்களை பார்த்தாங்கன்றத நம்ம ரொம்ப பார்த்தோம். ஏன்னா நம்மளுக்கும் ஒரு அந்த மந்திரம் நாரதர் கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது இந்த ஸ்லோகத்துல உள்ள விஷயங்கள் நம்ம வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம சொன்னோம்னா சங்கர்ஷ்ணர் மனசுல நம்மள தியானிக்க முடியும். அதான் சித்திரகேது எப்படி வந்து சங்கர்ஷ்ணர் இருக்காங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருந்தாங்க. வெள்ளை தாமரைப்பூ மாதிரி இருப்பாங்க, அப்புறம் நீல கலர்ல உடை அணிஞ்சிருப்பாங்க, அப்புறம் தலையில கிரீடம், அந்த இதெல்லாம் இந்த அணிகலன்கள் எல்லாமே நல்லபடியா அவங்க வந்து சாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிரிச்ச முகத்தோட, கண்கள் வந்து ரெட்டிஷா, சுத்தி வந்து சனத்குமாரர்கள், அந்த 4 குமாரர்கள், பிரம்மோட பிள்ளைகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த 4 குமாரர்கள் புடைச்சூழ அவங்க வந்து சித்திரகேதுக்கு காட்சி கொடுத்தாங்க. அப்ப இதை நம்ம நல்லபடியா ஞாபகம் வச்சுக்கும் போது வெள்ளை கலர்ல இருப்பாங்க, தாமரைப்பூ மாதிரி, ப்ளூ கலர்ல ட்ரெஸ், அதுக்கப்புறம் வந்து தலையில எல்லாம் கிரீடம், அப்புறம் வந்து அணிகலன்கள்லாம் நல்லபடியா அணிஞ்சு சிரிச்ச முகத்தோட ரெட்டிஷ் ஐயோட, அப்புறம் வந்து சுத்தி வந்து நிறைய இந்த சனத்குமாரர்கள் இவங்களை வந்து புடைசூழ இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இதை மனசுல நினைச்சிட்டு அந்த மந்திரங்கள் நம்ம நல்லபடியா உச்சாரணம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம 31வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பிரணாம மந்திரம் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त
राधाकान्ता नमस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण डिवोटीज। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, पुष्पा माता जी प्रणाम। हरे कृष्णा प्रणाम माता जी, வாழ்க வளமுடன் माता जी। हरे कृष्णा अमृतम माता जी प्रणाम। இன்னைக்கு நிறைய பேருக்கு கிளாஸ் மாறினது தெரியல நினைக்கிறேன். பத்மா மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் வரல. ஓகே ஹரே கிருஷ்ணா. முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவங்களோட கான்டாக்ட் அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே 31 ஸ்லோகத்திலே நம்ம இந்த வாரம் பார்க்கணும். யாருக்கும் வாசிக்க விருப்பமோ அவங்க அவசியம் வாசிச்சு கொடுங்க. வாசிக்க மாதாஜி. அவசியம். புஷ்பா மாதாஜி இல்ல பிரபுஜி வாசிக்கிறேன். வாசிக்கிறாங்களா? ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தர்சன ஸ்வஸ்த சமஸ்த கில்பிஷ ஸ்வஸ்தாமலாந்தகரணோ பியானான் முனி பிரவத்ருத்வ பக்தியா பிரணயாசு லோசான பிரசுஷ்ட ரோமானமத் ஆதிபுருஷம். சித்திரகேது மகாராஜன் பரமபுருஷரை தரிசித்த உடனேயே எல்லா பௌதிக களங்களிலிருந்தும் தூய்மை அடைந்து அவரது ஆதியான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றார். இவ்வாறு மௌனமாகி பகவானிடம் உள்ள அன்பினால் மெய்சிலிர்த்து அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் சிறந்த பக்தியுடன் பேர் அன்புடனும் மூல முழுவர் கடவுளை பணிவுடன் வணங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் படிக்கணுமா மாதாஜி? டிரான்ஸ்லேஷன் மட்டும் தான் பிரபுஜி. சரி, வாழ்க்கை சரி. 35 வரைக்கும் வாசிச்சிடுறீங்களா? 31ல இருந்து 35 வரைக்கும் வாசிக்கிறோம். 32. சித்திரகேது அன்பும் பாசமும் நிறைந்த கண்ணீரால் பரமபுருஷரின் தாமரை பாதங்களுடைய இருப்பிடத்தை மீண்டும் மீண்டும் நனைத்தபடி இருந்தார். ஆனந்த பரவசத்தினால் அவரது தொண்டை அடைத்து கொண்டதால் நீண்ட நேரமாக பகவானை துதிப்பதற்கேற்ப வார்த்தைகளை அவரால் உச்சரிக்க இயலவில்லை. 33. அதன் பிறகு புத்தியால் தன் மனதை கட்டுப்படுத்தியதன் மூலமாக தன் புலன்களை புற ஈடுபாடிலிருந்து தடுத்து நிறுத்திய அவர் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்காக பொருத்தமான வார்த்தைகளை திரும்ப பெற்றார். இவ்விதமான புனித சாஸ்திரங்களின் பிரம்ம சம்ஹிதை மற்றும் நாரத பஞ்சராங்கதம் போன்ற சாத்வ சம்ஹிதைகளின் சொரூபமானவரும் ஜெகத்குருவுமான பகவானை அவர் பின்வருமாறு துதிக்கலானார். 34. சித்திரகேது கூறினார், வெல்லுதற்கரிய பகவானே, உங்களை யாராலும் வெல்ல முடியாது. என்ற போதிலும் தங்கள் புலன்களையும் மனதையும் அடக்கிய பக்தர்களால் நீங்கள் வெற்றி கொள்ளப்படுகிறீர்கள் என்பதில் ஐயமில்லை. உங்களிடமிருந்து எந்த பௌதிக ஆதாரத்தையும் எதிர்பார்க்காத பக்தர்களிடம் நீங்கள் காரணமற்ற கருணை காட்டுகிறீர்கள் என்பதால் அவர்களால் உங்களை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிகிறது. உண்மையில் நீங்கள் உங்களையே அவர்களுக்கு கொடுத்து விடுகிறீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களுடைய பக்தரிடம் முழு ஆதிக்கம் உள்ளது. 35. பகவானே, இப்பிரபஞ்ச தோற்றமும் அதன் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவையும் உங்களால் விபூதிகளாகும். பிரம்மதேவரும் மற்ற சிருஷ்டகர்த்தாக்களும் உங்களுடைய ஓர் அம்சத்தின் சிறு அம்சங்களே அன்றி வேறில்லை. அவர்கள் பெற்றுள்ள பூர்ணமற்ற படைப்பு சக்தி அவர்களை கடவுளாக ஈஸ்வரர் ஆக்காது. எனவே தங்களை தனித்தனி கடவுளாக நினைக்கும் அவர்களுடைய உணர்வு உண்மையில் வீண் கௌரவமாகும். அது செல்லத்தக்கதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
இப்ப நம்ம சித்திரகேது கிருஷ்ண மாதாஜி சாரி, எது டிஸ்டர்ப் பண்ணேன்னு இப்பதான் நான் வந்தேன். எந்த இது மாதாஜி? 31 இப்பதான் மாதாஜி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பத்மா மாதாஜி இப்பதான் 31ல இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன இத்தனாவது கண்டம்? 6வது காண்டம் 16வது அத்தியாயம். நம்ம போன வாரம் பார்த்தோம் இல்லைங்களா, அது ஒரு கண்டினியூஷன் தான் மாதாஜி. சித்திரகேது. சாரி மாதாஜி, டிஸ்டர்ப் பண்றேன். இல்ல மாதாஜி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். வந்து ஜாயின் பண்ணல, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து 31வது ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இது என்ன பேக்ரவுண்ட்னா, இப்போ நாரதர் வந்து மந்திரம் கொடுத்துட்டாங்க. சித்திரகேது வந்து பகவான 7 நாள்ல வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்துட்டு பரிஷித் மகாராஜர் 7 நாள்ல முக்தி அடைஞ்சாங்க. சித்திரகேது வந்துட்டு இப்ப வந்து ஃபாஸ்டிங்ல நல்லபடியா தண்ணீர் மட்டுமே அருந்துட்டு பகவான நல்லபடியா அவங்க விரதம் ஃபாஸ்டிங் இது அந்த மந்திரத்தை வழிபாடு பண்ணதுனால அவங்கள பார்க்க முடிஞ்சது அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து சங்கர்ஷ்ணரை தரிசனம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப பகவானை பார்த்த உடனே அவங்களோட நிலை எப்படி இருக்கு அப்படின்றத இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். எஸ்டசிக் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாவநிலை, எஸ்டசின்னு சொல்லுவோம், பாவநிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த இது ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, சாதசங்கா, பஜனக்கிரியா, அனர்த்த நிவர்த்தி இப்படின்னு வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா. நிஷ்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமா, அந்த நிலைப்பாட்டுக்கு வருவோம் இல்லைங்களா. நம்ம எல்லாருமே ஒரு நாள் வருவோம் கண்டிப்பா. அப்ப அந்த நிலைப்பாட்டுல வரதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், பிரேம நிலைப்பாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் எஸ்டசி ஸ்டேஜ், பாவா ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நிலைப்பாடை தான் நம்ம இங்க சித்திரகேதுகிட்ட பாக்கணும். பவானி நேர்ல பாத்துட்டாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, as soon as the Maharaja Chitraketu saw the Supreme Lord, he was cleansed of all material contamination. நம்மளோட மெட்டீரியல் கண்டாமினேஷன் என்னன்னா ஃபால்ஸ் ஈகோ இல்லைங்களா. நான் எனது அப்படின்ற எண்ணத்துல நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம நினைச்சுட்டு நம்ம வாழ்க்கையில பண்றோம் இல்லைங்களா. அதுதான் வந்து நம்மளோட மெட்டீரியல் கண்டாமினேஷன்றது நம்ம பாக்குறோம். இந்த உலகம் தான் நித்தியம், இந்த உடல் தான் நித்தியம் அப்படின்ற மாதிரி இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் நித்தியம்ன்றதுல நினைச்சிருக்கோங்களா. அதுதான் கண்டாமினேஷன். அப்போ அது எல்லாமே என்ன ஆயிடுது, கிளென்ஸ் ஆயிடுது. பவானி பார்க்கிற வரைக்கும் தான், பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளோட நிலைப்பாடு வேற ஆயிடும் இல்லைங்களா. அதுதான் he was cleansed of all material contamination and situated in his original Krishna consciousness. பகவான் பக்தன் அந்த நிலைப்பாடு சரிங்களா. அந்த நிலைப்பாடு being completely purified, அந்த நிலைப்பாடு தான் நல்ல ஒரு பரிசுத்தமான நிலைப்பாடு அப்படின்றத பாக்குறோம் ஒரு ஆத்மாவுக்கு இல்லைங்களா. ஏன்னா ஆத்மான்றது சச்சிதானந்த ஸ்வரூபம், பகவானோட அம்சம், பகவான் விபு, நம்ம அணு, பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். இந்த நிலைப்பாடுதான் ஒரு கம்ப்ளீட்டான நிலைப்பாடு இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல கம்ப்ளீட்லி பியூரிஃபைட் அப்படின்றத பாக்கணும். ஹி பிகம் சைலண்ட் அண்ட் கிரேட். அந்த நிலைப்பாட்டுல வரும்போது நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்னா, ரொம்ப மன அமைதியோட நல்ல அந்த நிலைப்பாட்டுல ஆழ்ந்து அந்த நிலைப்பாட்டுல நம்ம வந்து இருப்போம். பகவான்கிட்ட நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல ஃபர்ஸ்ட் அமைதி இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட இந்த ஜட உலக விஷயங்களை நம்ம பிரதானமா நம்ம நினைக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட என்ன இருக்குன்னா ஆன்சைட்டி இருக்கும். எப்பயும் ஒரு படபடப்பு, ஏக்கம், தவிப்பு இல்லைங்களா, கஷ்டம், வருத்தம், இதெல்லாம் நம்ம கிட்ட ஜட உலக விஷயங்களே பிரதானம்னு இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆனா என்னைக்கு பகவானே பிரதானம், நம்ம ஆத்மா பக்தியில் ஈடுபடணும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துடுறோமோ அப்ப நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா சைலன்ஸ், எந்த ஒரு எதிர்பார்ப்பு, படபடப்பு, ஏக்கம், கஷ்டம், சோகம், தாபம் இது எதுவுமே இருக்காது. அமைதி இருக்கும். நல்ல ஒரு ஆழ்ந்த அந்த நிலைப்பாடு பகவான் கிட்ட நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் பிகாஸ் ஆஃப் லவ் ஃபார் த லார்ட், tears fell from his eyes. ஒரு குழந்தை அம்மா மிஸ் பண்ணிடுச்சு ஒரு 10 நாள். ஒரு சின்ன குழந்தை, 1 வயசு குழந்தை அப்பா அம்மாவையோ ஒரு 10 நாள் பார்க்கல. ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும், ஒரே ஏக்கம், கண்ணெல்லாம் தண்ணி, சந்தோஷம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம ரொம்ப காலமா என்ன பண்ணிட்டோம், பகவானை பிரிஞ்சு நான் எனது, இந்த உலகமே நித்தியம்ன்ற மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்ப நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு பகவான் தான் சர்வ காரணம், அவங்கதான் நமக்கு உண்மையான உறவு, எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ நம்ம பகவானை பார்க்கும்போது அந்த உண்மையான அன்பு நமக்கு பகவான் மேல வெளிப்படும். நம்ம கண்கள்ல எப்படி இருக்கும், கண்கள்ல கண்ணீர் வரும். இவ்வளவு நாள் மறந்துட்டோமே இப்படிப்பட்ட உயர்ந்த பகவான, வேற விஷயங்கள்ல நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோமே அப்படின்ற நிலைப்பாடு வரும் இல்லைங்களா. அப்ப tears fell from his eyes and his hair stood on end. ரொம்ப பூரிப்போட இருப்போம். வித் கிரேட் டிவோஷன் அண்ட் லவ், பகவான் மேல பக்தி, அந்த அன்கண்டிஷனல் லவ் அதெல்லாம் நமக்கு ஏற்படும். He offered his respectful obeisance unto the original personality of Godhead. பகவானுக்கு
வணக்கங்களையும் மரியாதைகளும் நம்ம தெரிவிப்போம். அதுதான் சித்திரகேதுட்டே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அவங்களோட நிலைப்பாடு எஸ்டசி ஸ்டேஜ்ல இருக்காங்க. பகவானை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரமானந்த நிலையில இருக்காங்க. பகவானுக்கு அவங்களோட வணக்கங்களையும் மரியாதைகளையும் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். வித் டியர்ஸ் ஆஃப் லவ் அண்ட் அஃபெக்ஷன் சித்திரகேது நல்ல அந்த அன்பு பக்தி இதெல்லாம் அவங்களுக்கு பகவான் மேல பரிபூர்ணமா ஏற்படுது. அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இது எல்லாத்தையும் நம்ம இந்த ஃபால்ஸ் விஷயங்களை நம்ம இது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துறோம். அதனாலதான் நமக்கு அதுல சில சமயம் வருத்தமும் வந்துடுது இல்லைங்களா. அன்பு அஃபெக்ஷன் இதெல்லாம் பற்றுதல் இதெல்லாம் இப்போ பகவான் கிட்ட நித்தியமான பகவான்கிட்ட ஆத்மா தன்னை சரணாகதி பண்ணும்போது அந்த அன்பு அஃபெக்ஷன் எப்படி இருக்கும், பகவான் பரிபூர்ணமா ஏத்துப்பாங்க, என்னைக்கும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. அது என்னைக்கும் நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காது. அப்போ சித்திரகேது ரிப்பீட்டட்லி மாய்ஸ்டன் த ரெஸ்டிங் பிளேஸ் ஆஃப் த சுப்ரீம் லார்ட்ஸ் லோட்டஸ் ஃபீட். பகவானோட பாதத்தை திருப்பாதத்தை அவங்க கண்ணீரால அவங்க ஈரப்படுத்துறாங்க அப்படின்றத பாக்குறோம். பிகாஸ் his voice was choked in ecstasy. எஸ்டசில அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களால வார்த்தைகள் பேச முடியல சரிங்களா. ஃபார் a considerable time he was unable to utter any of the letter of the alphabet to offer the Lord's suitable prayers. அப்படின்றது அவங்களுக்கு பிரேயர் சொல்லணும்னு ஆசை, ஆனா அவங்களுக்கு வாயில வார்த்தைகள் வரல. ஏன்னா அந்த பாவ நிலையில இருக்காங்க இல்லைங்களா. ஏன்னா பகவானை அவங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய நிலைப்பாடு இல்லைங்களா. அவங்கள்ட்ட இந்த பியூரிஃபிகேஷன் வந்திருக்கு, மெட்டீரியல் கண்டாமினேஷன் எல்லாம் போயிடுச்சு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு வெளியில வரல. அந்த அளவுக்கு அவங்க அந்த எஸ்டசி ஸ்டேஜ்ல இருக்காங்க. தேர் ஆஃப்டர் பை கண்ட்ரோலிங் ஹிஸ் மைண்ட் அண்ட் வித் ஹிஸ் இன்டெலிஜென்ஸ் அவங்க தன்னோட புத்தியால மனதை கண்ட்ரோல் பண்ணி அந்த ரெஸ்ட்ரிக்டிங் ஹிஸ் சென்சஸ் ஃப்ரம் எக்ஸ்டர்னல் என்கேஜ்மெண்ட், மறுபடியும் மனதையும் புலன்களையும் அவங்க கட்டுப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வராங்க புத்தியின் மூலியமா. ஹி ரெக்கவர்ட் சூட்டபிள் வேர்ட்ஸ் வித் விச் டு எக்ஸ்பிரஸ் ஹிஸ் ஃபீலிங்ஸ். தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க பகவானுக்கு வெளிப்படுத்துறதுக்காக அவங்க தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. thus he began offering prayers to the Lord who is the personification of the holy scriptures. பகவானுக்கு அவங்க பிரேயர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பகவான் எப்படிப்பட்டவங்க, சாத்வத சமிதா. சமிதா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரேயர்ஸ் சரிங்களா. நம்ம வேதங்கள் உள்ள பிரேயர்ஸ் அதோட பெனிடிக்ஷனோட சேர்த்து நமக்கு இருக்கதான் சமித்தை அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. எல்லா பிரேயர்ஸ் அதோட பெனிடிக்ஷனோட அதுக்கு எக்ஸாம்பிளா தான் நம்ம என்ன பார்க்கணும், பிரம்ம சமிதா பார்த்திருக்கோம் இல்லைங்களா. பிரம்மா உச்சரிச்ச கொடுத்த பிரேயர்ஸ் நமக்கு கோவிந்தம் ஆதி புருஷம் அப்படின்ற இது ஸ்லோகம் எல்லாம் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் கலந்து ஜாயினிங், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒருமிக்கும் சரிங்களா. அதாவது சமித்தைன்னு நம்ம சொல்லுவோம். அது என்னன்னா மந்திரங்கள் பகவான் நம்ம பிரைஸ் பண்ணுவோம், பெனிடிக்ஷனோட இருக்கும் அப்படின்றதான். அப்புறம் நாரத பஞ்சராத்ரா இதெல்லாம் என்னன்னா ஜெம்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப உயர்ந்த தாத்பரியம் உள்ள விஷயங்கள். நாரத பஞ்சராத்திரால என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த ரிச்சுவல்ஸ்லாம் ஃபாலோ பண்றதுக்கு ஆகம விதி முறைப்படி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதெல்லாம் நமக்கு அதுல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நமக்கு அதுல நிறைய இருக்கும். ஒரு டெய்டி வர்ஷிப் அது எப்படி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு அதுல நிறைய இருக்கும். இதெல்லாம் என்னன்னா நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயங்களை நம்ம பாக்குறோம், பகவானுக்கு பக்தி செய்யறதுக்கு ஏதுவான விஷயங்களா. அப்ப பகவான் அவங்க எப்படி பாக்குறாங்க, who is the thus he began offering prayers to the Lord who is the personification of the holy scriptures. நம்ம சொல்றோம்ல கிரந்த வடிவத்துல பகவான் நம்ம கிட்ட இருக்காங்க, பாகவதமா பகவத்கீதையா இருக்காங்க அப்படின்றவங்க ஹோலி ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் நமக்கு. அப்ப அந்த ஒரு நிலை பகவானே அந்த மாதிரி எப்படின்னா பியூரா சரிங்களா. who is the personification of the holy scriptures பாக்குறாங்க. and who is the spiritual master of all, எல்லாருக்கும் தலைவர் இல்லைங்களா பகவான் அப்படின்றது. he offered his prayers as follows. இப்பதான் சித்திரகேதுவோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். சித்திரகேது said, ஓ அன்கான்கயரபிள் லார்ட், யாராலையும் பகவானை வீழ்த்த முடியாது இல்லைங்களா. ரஜோகுணம் தமகுணத்தோட நம்ம இந்த ஜட உலக சம்பந்தத்தோட இருக்கிற வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை வீழ்த்த முடியாது, யாராலையும் வீழ்த்த முடியாது. நம்ம பூலோகத்துல உள்ள மனிதர்கள் மட்டும் இல்ல, யார் தேவர்களா இருக்கட்டும் எந்த ஒரு உயிரினத்தாலையும் பகவானை வீழ்த்தவே முடியாது. அன்கான்கயரபிள் அப்படின்னு நம்ம பாக்கணும் இல்லைங்களா. ஆல்தோ யூ cannot be conquered by anyone, யாராலையும் பகவானை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா யூ ஆர் சர்டன்லி கான்கர்ட் பை டிவோட்டீஸ். அப்படிப்பட்ட உயர்ந்த சக்தி உள்ள பகவான யாரால மட்டுமே கட்டுப்படுத்த முடியும், டிவோட்டீஸால. டிவோட்டீஸோட அடையாளம்னா who have control of the mind and senses. மனதையும் புலன்களையும் யாரு கண்ட்ரோல் பண்ணி
ஒருநிலைப்படுத்தி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பகவானுக்கு நல்லபடியா பக்தி பண்றாங்களோ அவங்க டிவோட்டிஸ் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி டிவோட்டிஸால அது அன்பையும் பக்தி வெளிப்படுத்துறவங்க அவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பகவானை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத பாக்குறோம். அப்போ யார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு உடனே பகவானை கட்டுப்படுத்துறாங்கனால யார் நம்மளுக்கு ஞாபகம் வரும்? யசோதம்மா இல்லைங்களா? தே கேன் கீப் யூ அண்டர் their கண்ட்ரோல் பிகாஸ் யூ ஆர் காஸ்லெஸ்லி merciful டு டிவோட்டிஸ். பகவான் வந்து டிவோட்டிஸ்ட் எப்படி இருப்பாங்க, ரொம்ப அனுகிரகத்தோட இருப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ஹூ desire no material profit from you. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும், டிவோட்டிஸ் பகவான் டிவோட்டிஸ் கிட்ட எப்படி இருப்பாங்க, பகவானுக்கும் நமக்குமான உறவு சரிங்களா? அப்ப சித்திரகேதா தான் நமக்கு இங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. என்ன இந்த பிரேயர்ஸ் மூலமா நமக்கு தெரிய வருது. டிவோட்டிஸ் எப்படி இருக்கணும், who have control of the mind and senses. இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து விலகி, ஃபால்ஸ் ஈகோல இருந்து விலகி பகவான் மேல ஒருநிலைப்படுத்தின மனதோடையும் புலன்களோட இருக்கணும்ன்றத பாக்குறோம். அதே மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பகவான் என்ன அவங்க என்ன பண்ண முடியும், பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி டிவோட்டிஸ் who desire no material profit from you. இந்த ஜட உலகத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பகவான்கிட்ட நம்ம எதையும் கேட்காத இருக்கிறது. அதான் you are causelessly merciful to devotees who desire no material profit from you. Indeed you give yourself to them. இந்த மாதிரி நம்ம இந்த மெட்டீரியல் ப்ராஃபிட்ல நம்ம கேட்காம பக்தி பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் ப்ராஃபிட் எல்லாமே நம்மளுக்கு நித்தியமானது இல்லைன்றதை நம்ம இப்ப அந்த ஜீவாத்மா சொல்லி நம்ம கேட்டோம் இல்லைங்களா? ஆனா நம்ம திரும்பி அதையே நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா அது உயர்ந்தது கிடையாது. சரி, நம்ம அது மாதிரி கேட்க வேண்டாம், நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம மனதையும் புலனையும் கண்ட்ரோல் பண்ணி என்ன லாபம் நமக்கு அப்படின்னு ஒருவேளை நம்ம யோசிச்சா கூட, யூ கிவ் யுவர் செல்ஃப் டு தெம். நம்ம அந்த மாதிரி பக்தியில ஈடுபடும் போது நமக்கு உயர்ந்த பகவானே நமக்கு கிடைப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பிகாஸ் ஆஃப் திஸ் யூ ஆல்சோ ஹாவ் ஃபுல் கண்ட்ரோல் ஓவர் யுவர் டிவோட்டீஸ். அப்போ இதுதான் பகவானுக்கு நமக்குமான ஒரு ஆனந்தமான நித்தியமான உறவு. பகவானும் டிவோட்டிஸ்ட் ரொம்ப அனுகிரகத்தோட இருப்பாங்க, டிவோட்டிஸும் பகவான்கிட்ட ரொம்ப பக்தியோட இருப்பாங்க. இந்த ஜட உலக விஷயங்கள்ல எந்த ஒரு நாட்டமும் இல்லாம பகவானே வேணும் அப்படின்னு நிலைப்பாட்டுல இருப்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மை டியர் லார்ட், திஸ் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், இந்த ஜட உலகம் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், இந்த ஜட உலகங்கள் இருக்கு இல்லைங்களா, அது அண்ட் இட்ஸ் கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் அனிகிலேஷன் ஆர் ஆல் பட் யுவர் அப்புலன்சஸ். இது எல்லாமே பகவானோட மகிமைகள், சக்தி இல்லைங்களா? எல்லா விஷயமே நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ அதெல்லாம் பகவானோட மகிமைகள், சக்தி அப்படின்றத பாக்குறோம். அதுவும் இந்த முக்கியமா இந்த ஜட உலகம் இங்க நம்ம பாக்குறது காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன். இது பகவானோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மாயா சக்தி அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த கிரியேஷன், மெயின்டெனன்ஸ், அனிகிலேஷன் இதெல்லாம் பகவான் வந்து மாயா சக்தியின் மூலியமா பகவான் வந்து பண்றாங்க, எக்ஸ்டர்னல் எனர்ஜி மூலியமா பண்றாங்க. அதுவும் என்னது, அதோட ஆதாரம் என்ன, பகவானோட ஆப்புலன்சஸ் தான் இல்லைங்களா? சின்ஸ் லார்ட் பிரம்மா அண்ட் த அதர் கிரியேட்டர்ஸ் ஆர் நத்திங் பட் ஸ்மால் போர்ஷன் ஆஃப் த போர்ஷன் ஆஃப் யூ. அப்ப இப்ப நம்ம வந்து தேவர்கள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் வேண்டி நம்ம தேவர்கள் எல்லாம் வழிபாடு பண்றோம். ஆனா அப்படிப்பட்ட தேவர்களோட நிலைப்பாடு என்ன, நம்ம தேவர்கள்லாம் வழிபாடு பண்றோம், அந்த தேவர்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க சித்திரகேது பிரேயர்ஸ் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அவங்களும் என்னன்னா நத்திங் பட் ஸ்மால் போர்ஷன் ஆஃப் எ போர்ஷன் ஆஃப் யூ, பகவானோட ஒரு சிறு அம்சம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். their partial power to create does not make them God, ஈஸ்வரா. இப்ப வந்துட்டு நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, பாகத்துல சர்க்கம் விசர்க்கம் இதெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? பகவான் கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பிரம்மா மூலியமா இந்த ஜட உலகத்தை அவங்க உருவாக்குவாங்க அப்படின்னு பிரம்மாவும் பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல என்ன பண்ணுவாங்க, இந்த ஜட உலகத்தை உருவாக்குவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நிறைய ஒரு புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் வந்து நார்மலா ஒரு நிலைப்பாட்டுல உள்ளவங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாம இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கிரியேட் பண்றவங்க பிரம்மா, பாதுகாக்கிறவங்க விஷ்ணு, அழிக்கிறவங்க சிவபெருமான் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் பொதுவா பார்ப்பாங்க இல்லைங்களா? அப்ப இங்க நம்ம என்ன பாக்குறோம், ஆனா பிரம்மாவோட நிலைப்பாடு அப்படியானா இல்ல, பகவான் எல்லாத்தையுமே கிரியேட் பண்றாங்க, பிரம்மா அதுல ஒரு பார்ஷியல் பவர்ல அவங்களுக்கு கொஞ்சம் சக்தியை கொடுக்குறாங்க, அதன் மூலியமா என்ன பண்றாங்க, அவங்க இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றாங்க. அப்படின் போது அவங்க வந்து ஈஸ்வரா, சுப்ரீம் பர்சன் ஆஃப் காடா அப்படின்னா கிடையாது, அவங்களாம் பகவானோட ஒரு சின்ன அம்சம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். தேர் கான்சியஸ்னஸ் ஆஃப் themselves as separate lords is therefore merely false prestige. It is not valid. அப்ப அவங்கதான் வந்துட்டு பிரதானமான கடவுளா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். You exist in the beginning, middle and end of everything அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா? பகவான் வந்து ஆரம்பத்திலையும்
நடுவுலயும் இறுதியிலும். எப்போன்னா இந்த உலகங்கள்ல சிருஷ்டி ஆகுதா, பிகினிங். அப்புறம் அந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. மறுபடியும் அனிகிலேஷன், பகவான்ட்டு ஐடக்கிளம் ஆகுது இல்லைங்களா? அப்ப இந்த எல்லாத்துலயும் பகவான் வந்து என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. சரிங்களா? ஃப்ரம் த மோஸ்ட் மைன்யூட் பார்ட்டிகல் ஆஃப் த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், அதாவது ஆட்டம்ல இருந்து டு த ஜெய்ஜாண்டிக் யூனிவர்ஸ், த டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜி, எல்லாத்துலயும் பகவான் இல்லாம ஒண்ணுமே இல்லை. அணுவில இருந்து பெரிய யூனிவர்ஸ் வரைக்கும் நம்ம எது பார்த்தாலுமே பகவானோட எனர்ஜியில ஒரு அம்சமா தான் நம்ம பார்க்கணும். nonetheless you are eternal, having no beginning, end or middle. பகவானோட அம்சம் என்ன? பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க இல்லைங்களா? அதை நம்ம பாக்குறோம். எண்டோ நடுவோ அப்படிலாம் கிடையாது. ஆதி அந்தம் நடு இதெல்லாம் வந்து பகவானுக்கு கிடையாது அப்படின்னு தான். பிறப்பற்றவங்க ஆரம்பமற்றவங்கன்னு தான் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதை இங்கேயும் சித்திரகேது மென்ஷன் பண்ணாங்க. யூ ஆர் perceived to exist in these 3 phases and thus you are permanent. இப்ப பகவான் எப்படி இருக்காங்க? இந்த 3 நிலைப்பாட்டிலும் பகவானோட நிலைப்பாட்டை இங்க சொல்லிடுறாங்க. யூ ஆர் எட்டர்னல் சொல்லி, நோ பிகினிங் எண்ட் மிடில்னு சொல்லி, அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும்போது பிகினிங் மிடில் எண்ட் இதுல எல்லாமே என்ன பண்றாங்க, பகவான் வந்து அவங்களோட எனர்ஜி மூலியமா ஊடுருவி இருக்காங்க, பெர்மனண்டா இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் பாகவதத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோங்களா, ஜென்மாதஷ்ய அப்படின்றது ப்ரிமைவல் காஸ் ஆஃப் கிரியேஷன், அனிகிலேஷன், அப்புறம் வந்து மெயின்டெனன்ஸ், எல்லாமே பகவான் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அண்ட் தஸ் யுவர் பெர்மனன்ட். அப்ப பகவான் எப்பயுமே நித்தியமானவங்க அப்படின்றது சித்திரகேது தன்னோட பிரேயர்ஸ்ல சொல்றாங்க. when the cosmic manifestation does not exist, இப்ப இந்த ஜட உலகங்கள்லாம் அனிகிலேட் ஆயிடுது இல்லைங்களா? பகவானோட திருமேனிக்குள்ளார போயிடுது. ஆனாலும் அப்ப எதுவுமே இருக்காது. டெமிகாட்ஸ், அப்புறம் வந்து உயிரினங்கள் எல்லாமே எப்படி இருக்கும், அந்த உறக்க நிலையில இருக்கும் இல்லைங்களா? யூ எக்ஸிஸ்ட் ஆஸ் த ஒரிஜினல் பொட்டன்சி. ஆனாலும் பகவான் அப்ப எப்படி இருக்காங்க, அவங்களோட நித்தியமான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்க, கோலோகத்துல அவங்களோட இயல்பான நிலையில அவங்க எப்பயுமே இருக்காங்க. இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இல்லாத அப்பையும் பகவான் எப்படி இருக்காங்க, அவங்களோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அவங்களோட ஒரிஜினல் பொட்டன்சியல, அதாவது அந்தரங்க சக்தி சொல்றாங்களா, இன்டர்னல் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க, யோகமாயா, அந்த நிலைப்பாட்டுல அவங்க கோலோகம் வைகுண்டத்துல நிலைச்சு எப்பயுமே இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு நாள் இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும் இருக்காது, ஆனா பகவான் எப்பயும் அவங்களோட அந்த கோலோகம் வைகுண்டத்துல நித்தியமா இருக்கிறவங்க. இந்த மாற்றங்கள் எல்லாம் இங்கதான் இருக்கும், இங்க இந்த ஜட உலகத்துக்கு தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 36 வாசிச்சிட்டேன். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் 36ல 35 வரைக்கும் வாசிக்கணுங்களா? புஷ்பம் மாதாஜி நீங்க சொல்லியிருந்தீங்க வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு புக்கு இல்ல மாதாஜி, இத வாசிக்கிறேன். வசிக்கிறோம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. சரி, ஓகேங்க மாதாஜி. லாஸ்ட் டைம் நீங்க சொல்லியிருந்தீங்க. மல்லிகா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அடுத்தது ஹரே பத்மா ஹேண்ட்ரைஸ் பண்ணிருக்காங்க, அவங்களும் அடுத்தது வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? 36ல இருந்து 40 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரமாணு பரம மகதோஸ்துவம் ஆதி ஆந்தாந்திரவதி வர்த்தி திரய விதுரக ஆதா வந்தேபி சத்வானம் யத்ருவம் தத் ஏவாந்தராலேபி. பிரபஞ்ச தோற்றத்தின் மிகச்சிறிய பொருளான அணுவிலிருந்து பிரம்மாண்டமான பிரபஞ்சங்கள் மற்றும் மொத்த பௌதிக சக்தி வரையுள்ள அனைத்திலும் தாங்களே ஆரம்பமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருக்கிறீர்கள். இருப்பினும் ஆரம்பமோ நடுவோ அல்லது முடிவோ இல்லாதவர் என்பதால் நீங்கள் நித்தியமானவராவீர். இம்மூன்று காலகட்டங்களிலும் இருப்பவராக நீங்கள் உணரப்படுகிறீர்கள். எனவே தாங்கள் நிலையானவராவீர். பிரபஞ்ச தோற்றம் இல்லாத பொழுதும் ஆதிசக்தியாக நீங்கள் இருக்கிறீர்கள். 37. ஸ்ருதி ஆதிவீர் ஏஷ கிலாவிருதஹ சப்தவீர் தசகுணோத்தரைர் அண்டகோசஹ யத்ர வததி அணுகல்பஹ சகாண்ட கோடி கோடிபிஸ்தனந்தஹ. ஒவ்வொரு பிரபஞ்சமும் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மொத்த சக்தி மற்றும் பொய் அகங்காரம் ஆகிய 7 அடுக்குகளால் மூடப்பட்டுள்ளது. அவை ஒவ்வொன்றும் முந்தையதை விட 10 மடங்கு பெரியதாகும். இந்த பிரபஞ்சத்தை தவிர இன்னும் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. அவை எல்லையற்ற அளவுடையவை என்றாலும் சிறிய அணுக்களை போல் உங்களுக்குள் சஞ்சரிக்கின்றன. எனவேதான் நீங்கள் எல்லையற்றவர், அனந்தர் என்று அழைக்கப்படுகிறீர்கள். 38.
விஷய திருஷோ நரபாசவோ உபாசதே விபூதிர்ன பரம் தேஷாம் ஆசிஷ ஈச தத் தனு வினஷ்யந்தி யதா ராஜகுலம். பகவானே, பரமபுருஷரே, புலன்நுகர்வில் தீவிர வேட்கை கொண்டவர்களும் பல்வேறு தேவர்களை வழிபடுபவர்களுமான புத்தியற்ற மனிதர்கள் மனித ரூபத்தில் உள்ள மிருகங்களை விட எவ்விதத்திலும் சிறந்தவர்கள் அல்ல. மிருக சுபாவத்தின் காரணத்தினால் அவர்கள் உங்களை வழிபட தவறிவிடுகின்றனர். அதற்கு பதிலாக உங்களுடைய பெருமைகளின் சிறு பொறிகளான அற்ப தேவர்களை அவர்கள் வழிபடுகின்றனர். முழு பிரபஞ்சத்துடன் தேவர்களும் அழிந்துவிடும் பொழுது அவர்களிடமிருந்து பெறப்பட்ட வரங்களும் அழிந்து விடுகின்றன. அது பதவியில் இல்லாத ஒரு அரசனின் பெருந்தன்மையை போலாகும். 39. காமதியஸ்வயிரசிதா ந பரம ரோகந்தியதா கரம்ப பீஜானி ஞானாத்மனி அகுணமயே குணகுணதோஸ்யத்வந்த ஜாலானி. பரமபுருஷரே, புலன்நுகர்வுக்குரிய பௌதிக ஆசைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டவன் சகல ஞானத்திற்கும் பிறப்பிடமும் பௌதீக குணங்களுக்கு மேற்பட்டவருமான உங்களை வழிபடுவானாயின் அவன் எப்படி மலடாக்கப்பட்ட அல்லது வறுக்கப்பட்ட விதைகள் முளைப்பதில்லையோ அப்படியே பௌதீக மறுபிறப்பிற்கு உட்படுவதில்லை. ஜீவராசிகள் ஜட இயற்கையால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளதால் அவர்கள் பிறப்பு இறப்பென்னும் தொடர்ச்சிக்கு உட்பட்டுள்ளனர். ஆனால் நீங்கள் உன்னதமானவர் என்பதால் உன்னதமான முறையில் உங்களுடைய சகவாசம் கொள்ளும் நாட்டம் உள்ளவர்கள் ஜட இயற்கையின் கட்டுப்பாடுகளிலிருந்து தப்புகின்றனர். பதம் 40. ஜிதம் அஜித ததா பவதோ யதாக பாகவதம் தர்மம் அனவத்யம் நிஷ்கிஞ்சனாயே முனைய ஆத்மா ராமாயம் உபாசதே பவர்காய. வெல்லப்பட முடியாதவரே, உங்களுடைய தாமரை பாதங்களில் தஞ்சமடைவதற்குரிய களங்கமற்ற சமயமுறையான பாகவத தர்மத்தை நீங்கள் பேசிய பொழுது அதுவே உங்களுடைய வெற்றியாக அமைந்தது. பௌதீக ஆசைகள் இல்லாதவர்களும் தன்னிறைவுடைய முனிவர்களுமான குமாரர்களை போன்றவர்கள் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட உங்களை வழிபடுகின்றனர். அதாவது உங்களுடைய திருவடி தாமரைகளில் தஞ்சமடைய பாகவத தர்மம் என்ற முறையை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவான், அதாவது இந்த 36 ஸ்லோகத்துல பார்த்துட்டோம், பகவான் எப்பயும் இருக்கிறவங்க அவங்களோட யோக சக்தியில இந்த உலகங்கள் உருவாகும், மெயின்டைன் ஆகும், அனிகுலேட் ஆகும். அப்போ எல்லாத்துலயும் வந்து பகவானோட எனர்ஜி இருக்கும். அதெல்லாம் இல்லாத சமயத்திலும் பகவான் எப்படி இருப்பாங்க, இந்த காசு மேனிஃபெஸ்டேஷன் கூட இருக்காது, அப்பனா அனிகுலேட் ஆயிருக்கும். ஆனாலும் அப்பயும் பகவான் அவங்களோட நித்தியமான லோகத்துல எப்பயும் இருப்பாங்க, அவங்களோட ஒரிஜினல் பொட்டன்சியல் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்த உலகத்தை பத்தி இங்க சித்திரகேத்து சொல்றாங்க. அதாவது இந்த ஜட உலகங்கள் நிறைய இல்லைங்களா. நம்ம இருக்கிற உலகத்துக்கு பிரம்மாவுக்கு எத்தனை தலை அப்படின்னு பார்த்தா 4 தலைகள் இல்லைங்களா. அப்ப பகவானோட உருவாக்கத்துல நிறைய மெட்டீரியல் யூனிவர்ஸ் இருக்கு. அந்த நிறைய மெட்டீரியல் யூனிவர்ஸ்ல நம்ம இருக்கிற இந்த யூனிவர்ஸ் 4 தலை உள்ள பிரம்மாவோட யூனிவர்ஸ் வந்து இருக்கலே சின்னதுங்களாம், இருக்கலே ரொம்ப சின்ன உலகம். அதாவது 4 பில்லியன் மைல்ஸ், அதுதான் வந்து அதோட அளவுகோலை நம்ம பாக்குறோம் சரிங்களா. இருக்கலே சின்ன உலகம் நம்ம இருக்கிற இந்த உலகம். அப்ப இந்த உலகங்கள் எப்படிலாம் இது இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல சித்திரகேது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எவ்ரி யூனிவர்ஸ் இஸ் கவர்டு பை 7 லேயர்ஸ். அந்த அடுக்குகள் சொல்லுவாங்களா, ஒண்ணு வந்துட்டு ஒரு அண்டம் சொல்லுவோம் இல்லைங்களா, முட்டை வடிவத்துல இருக்கும். எல்லா யூனிவர்ஸும் முட்டை வடிவத்துல இருக்கும். நிறைய யூனிவர்ஸ் இருக்கும் பகவானோட போர்ஸ்ல இருந்து. அந்த யூனிவர்ஸுக்கு அந்த ஓடு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து 7 லேயர்ஸ் கொண்டது அப்படின்னு பாக்குறோம். எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஸ்கை, டோட்டல் எனர்ஜி, பிரதானான்னு சொல்லுவாங்க இதை சரிங்களா. அதுக்கப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, இந்த மாதிரி வந்து 7 அடுக்குகளை கொண்டிருக்கும். ஒரு லேயரும் அடுத்தடுத்த லேயரை விட 10 மடங்கு அதிகமா இருக்கும். இப்ப இந்த எர்த் அப்படின்றது ஒரு அளவு இருக்கு அப்படின்னா அதோட வாட்டர் அப்படின்றது இன்னொரு 10 மடங்கு அதிகமானதா இருக்கும். இந்த மாதிரி அதிகப்படியா அது வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். ஈச் 10 items greater than the previous one அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். There are innumerable universe beside this one and although they are unlimitedly large. அப்ப இந்த மாதிரி நிறைய உலகங்கள் இருக்கு. ஒரு முட்டை வடிவத்துல இருக்கு. 7 லேயர்ஸ் வந்து
அது வந்து வச்சிருக்கு, அதாவது ஓடா இருக்கு. அதுல வந்துட்டு அந்த 7 லேயர்ஸும் வந்துட்டு ஒன்னை விட இன்னொன்னு 10 மடங்கு அதிகமானதா இருக்கும். அது மாதிரி நிறைய யூனிவர்ஸ் இருக்கு இந்த உலகத்துல அப்படின்னு நம்ம பாக்குறோம். although they are unlimitedly large, எல்லாமே ரொம்ப மிக பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம இங்க பாத்துட்டீங்களா, ஆட்டம்ல இருந்து அணுவுல இருந்து ஜெய்சாண்டிக் யூனிவர்ஸ், டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜி, இது எல்லாமே பகவானுடைய சக்தி அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப இங்க அதுதான் நம்ம அதோட கண்டினியூஷன் நம்ம இங்க சித்திரகேது பிரேயர்ஸ்ல பாக்குறோம். although they are unlimitedly large, they move about like atoms in you. ஆனா அதெல்லாம் அணு மாதிரி பகவானோட திருமேனில மூவ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. therefore you are called unlimited. அப்ப பகவானோட பொட்டன்சி எப்படிப்பட்டது? அன்லிமிட்டெட், ஒரு கட்டுக்குள்ள இருக்காது, அப்படி விஸ்தாரமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ லார்ட், ஓ சுப்ரீம் அன்இன்டெலிஜென்ட் பர்சன், இப்படிப்பட்ட பகவான் வழிபாடு பண்ணும் நிலை எப்படி? ஆனா சில சமயத்துல ஆத்மாக்கள் தன்னோட அறியாமையினால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அன்இன்டெலிஜென்ட் பர்சன்ஸ் ஹூ thirst for sense enjoyment, இந்த ஜட உலகத்துல சந்தோஷங்களை அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசையோட இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, who worship various demigods, தேவர்களை நாடி போயிட்டு அவங்க கிட்ட அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய வரங்கள்லாம் வேண்டி அவங்க நிறைய வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க இந்த ஜட உலக ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக. are no better than animals in the human form of life. அவங்களாம் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, அனிமல்ஸ் மாதிரி ஹியூமன் லைஃப்ல இருந்தாலும், ஹியூமன் லைஃபோட உயர்ந்த தாத்பரியம் என்ன? வேதங்களை தெரிஞ்சுக்கலாம், பரம்பரையோட கனெக்ட், ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம உயர்ந்த பகவான், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷனோட உயர்ந்த பகவான். அப்ப இப்ப பியூர் டிவோட்டி சித்திரகேது, அவங்க மூலியமா நம்ம பகவானோட பொட்டன்சியலை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட பகவானை நம்ம வழிபாடு பண்ணி பகவானை நம்ம அடையணும். இந்த ஜட உலகத்துல உள்ள சம்பந்தங்கள் எதுவுமே நித்தியமானது இல்லை. நித்தியமானதா இருக்கு அப்படின்னா கூட சரி, நம்ம வந்துட்டு இருக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா இங்க எல்லாமே என்னது, ஆத்துல போட்ட இலை மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும், நீரோட்டத்துக்கு ஏத்த மாதிரி இல்லைங்களா. அதுக்குன்னு ஒரு பிடிமானம் இல்லாம அந்த மாதிரி நிலைப்பாட்டுலதான் ஆத்மாக்கள் நம்ம இருக்கிறோம் அப்படின்ட்டு ஜீவாத்மா சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அப்படின்னும் போது மறுபடியும் இந்த ஜட உலக ஆசைகள்ல ஈடுபட்டு மறுபடியும் தேவர்களை வழிபாடு பண்ணி இந்த ஆசைகள் திருப்தி பண்ணிக்கிறதுன்றது உயர்ந்த மனித பிறவி கிடைச்சும் நம்ம அதை நம்ம தாழ்ந்த விஷயமா நம்ம பயன்படுத்தி நம்ம பிறப்பிறப்பு சோஷல மறுபடியும் நம்ம இந்த பெரிய துயருற்ற கடல்ல நம்ம சிக்கிக்கிறதுக்கான அடையாளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் unintelligent persons who thirst for sense enjoyments and who worship various demigods no better than animals in the human form of life. சித்திரகேது ரொம்ப ஆழமான கருத்துள்ள ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. because of their animalistic propensities they fail to worship your lordship. இன்னொரு விஷயமும் நம்ம பார்த்தோம், பகவானை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், அதுவும் மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி இந்த நித்தியமில்லாத இந்த ஜட உலகத்தோட நம்ம சம்பந்தப்படாம அதுல உள்ள சந்தோஷங்கள்லாம் நம்ம கேட்காம பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா நமக்கு யாரு கிடைப்பாங்க, எவ்வளவு உயர்ந்த பகவானை கிடைப்பாங்கன்றதை பார்த்துட்டோம் இல்லைங்களா. அப்போ to worship your lordship and instead they worship the insignificant demigods. ஆனா இந்த ஜட உலக விஷயங்கள் ஆசைப்பட்டு தேவர்களை வழிபாடு பண்றதுன்றது அவ்வளவு உயர்ந்த தாத்பரியம் இல்ல. who are but small sparks of your glory. ஏன்னா இங்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தேவர்கள் எல்லாருமே பகவானோட கொஞ்சம் சக்திகளை பகவான்கிட்ட இருந்து கிடைச்சி அதன் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தன்னோட கடமைகளை அவங்க செய்யறாங்க, அவங்களோட ஜாப் அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்கு அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்குறோம். சுப்ரீம் மாஸ்டர் பகவான் இல்லைங்களா. ஸ்மால், ஏன்னா அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஆசைப்படுறாங்க, பிரம்மாவாகணும், இந்திரன் ஆகணும், சூரியன் ஆகணும், சந்திரன் ஆகணும், அதற்கான தவங்களை பண்ணி அந்த போஸ்ட்டுக்கு அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். நித்தியமா அவங்க அங்க இருக்க போறது இல்லைன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப பகவான்டே அவங்க சக்திகளை எடுத்து அதன் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க, நமக்கு அனுகிரகம் பண்றாங்க. அதை தேவர்கள் வழிபாடு பண்றதும் பகவானை நம்ம இன்டைரக்டா வழிபாடு பண்றதுன்றத கூட பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப who are but small sparks of your glory, யாரு, தேவர்கள்லாம் பகவானோட அம்சத்துல ஒரு பகுதி அப்படின்னு பாக்கணும். வித் த டிஸ்ட்ராக்ஷன் ஆஃப் த என்டையர் யூனிவர்ஸ், எப்போ அனிகிலேட் ஆகுதோ இந்த உலகங்கள் எல்லாம் திரும்பி பகவானோட திரும்பி எண்ணிக்குள்ளார போகுதோ, இன்க்ளூடிங் த டெமிகாட்ஸ், த பெனிடிக்ஷன் ரிசீவ்ட் ஃப்ரம் த டெமிகாட் ஆல்சோ வேனிஷ். தேவர்களும் பகவானோட திரும்பி எண்ணிக்குள்ளார போயிடுவாங்க. அப்போ அவங்க கிட்ட நம்மளுக்கு கிடைச்ச அந்த அனுகிரகங்களும் என்ன ஆயிடும், அதோட முற்று பெற்றுடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் லைக் த நோபிலிட்டி when a king is no longer in power. பவர்ல இருக்கிற வரைக்கும் தான் ஒரு அரசர் கொடுத்த அந்த விஷயம் வந்து
அர்த்தமுள்ளதா இருக்கும் இல்லைங்களா, இல்லாதப்போ அதற்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அது மாதிரிதான் பகவான் அந்த டிஸ்ட்ராக்ஷன் அனிகிலேஷன் எல்லாரும் திருமேனில பகவான் திருமேனில ஐக்கியம் ஆகும்போது தேவர்களும் ஐக்கியம் ஆயிடுவாங்க. அவங்க கொடுத்த அந்த பெனிடிக்ஷன்ஸ் என்ன ஆயிடும், அதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா அடுத்து மறுபடியும் கிரியேஷன் பண்றப்போ மறுபடியும் வேற ஒரு பிரம்ம வருவாங்க இல்லைங்களா, அந்த பிரம்ம வருவாங்க. அப்புறம் மறுபடியும் வேற தேவர்கள் 33 தேவர்களும் அந்தந்த போஸ்டுக்கு யாரெல்லாம் தவம் பண்ணி அந்த நிலைப்பாட்டுல இருக்காங்களோ அவங்களால தான் அந்தந்த இடத்துக்கு வர முடியும் இல்லைங்களா. அப்போ அந்த நேரத்துல டிஸ்ட்ராக்ஷன் அப்ப என்ன ஆயிடுது, டெமிகாட்ஸ் அந்த நிலைப்பாட்டுல இருந்து அவங்களும் இறங்கிடுறாங்க, அவங்களுக்கு அந்த பவர் இல்லாம போயிடுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வேனிஷ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஓ சுப்ரீம் லார்ட், இஃப் பர்சன்ஸ் obsessed with material desire for sense gratification through material opulence worship you. Sense gratification ஓட சரிங்களா பகவானை வழிபாடு பண்றோம். Who are the source of all knowledge and are transcendental to material qualities. பகவான் எப்படிப்பட்டவங்க, எல்லா நாலேஜுக்கும் ஆதாரம் அவங்கதான், வேதங்களை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. நாலேஜ்ன்றது வேதம் தான். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் வேற வேற நாலேஜ் எல்லாம் இருக்கு, சோசியல் எக்கனாமிக்கல் அப்படின்னா நம்ம நாலேஜ் நிறைய இந்த ஜட உலகத்துல கெயின் பண்ணுவோம். ஆனா நாலேஜ்னாலே நமக்கு ஒண்ணுதான், என்னது வேதங்கள் தான். அப்ப அதை கொடுத்தது யாரு, பகவான். அதுதான் நம்ம ஒரு ஆத்மாவா மனிதனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆர் டிரான்செண்டல் டு மெட்டீரியல் குவாலிட்டிஸ். பகவான் இந்த ஜட உலக விஷயங்கள் எப்படிப்பட்டவங்க, விலகி இருக்கிறவங்க இல்லைங்களா, ரினோஸ்டா இருக்கிறவங்க. They are not subject to material rebirth. அப்ப இப்படிப்பட்ட பகவானை மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷனோட வழிபாடு பண்றவங்க என்ன பண்ண மாட்டாங்க, மறுபடியும் இந்த ரீபர்த்துக்கு வரமாட்டாங்கன்றாங்க. எதனாலன்னா அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்களாம், இந்த ஃப்ரைடு சீட்ஸ் அது நம்ம நெருப்புல வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சீட்ல இருந்து என்ன வராது, மறுபடியும் செடி வராது இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்களுக்கு நிலைப்பாடு இருக்கும். ஏன்னா பகவான் கிட்ட அந்த அசோசியேஷன்ல இருக்க அவங்க கிட்ட உள்ள அந்த மெட்டீரியல் கண்டாமினேஷன் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அவங்களுக்கு மறுபடியும் ரீபர்த் ஏற்படாது. லிவிங் என்டிட்டிஸ் ஆர் சப்ஜெக்டட் டு த ரிப்பிட்டேஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத். பொதுவா ஆத்மாக்கள் என்ன பண்ணணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க இல்லைங்களா. பிகாஸ் ஆஃப் தேர் கண்டிஷன் பை மெட்டீரியல் நேச்சர். முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு நான் எனதுன்றத அனுபவிக்கும் போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்படுறாங்க. ஆனால் யார் ஒருத்தவங்க பகவான்கிட்ட பக்தி பண்றாங்களோ, you are transcendental, one who is inclined to associate. பகவான் கிட்ட ரினௌன்ஸ்டா தெய்வீக நிலைப்பாட்டில் உள்ள பகவான் கிட்ட பக்தியோட விருப்பத்தோட, சரிங்களா, இதுல பக்தின்றது கூட இல்ல, விருப்பத்தோட நம்ம அவங்களோட அசோசியேஷன், இந்த மாதிரி 9 ஹண்டிவோஷனல் சர்வீஸ், ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் இருக்கு இல்லைங்களா, கேட்கறது, அந்த ஒரு நிலைப்பாடு. அப்ப அது ஒரு அசோசியேஷன் பகவான் கூடயும் பியூர் டிவோட்டிஸ் கூடயும் இல்லைங்களா. அப்ப நம்ம இப்ப சித்திரகேத்து கிட்ட அவங்க ஒரு பியூர் டிவோட்டி, அவங்க கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கோம், பரம்பரை மூலியமா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். டு அசோசியேட் வித் யூ இன் டிரான்செண்டன்ஸ் எஸ்கேப்ஸ். இந்த மாதிரி நம்ம பகவானோட சம்பந்தப்படும் போதும் அசோசியேஷன் ஆகும் போதும் நம்ம என்ன பண்றோம், இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளிவர்றோம், விடுபடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஓ unconquerable one, when you spoke about பகவத் தர்மா, பகவத் தர்மா அப்படின்றதான் நம்ம முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா. நமக்கானது, இது நமக்காக பகவான் கொடுத்தது. which is the uncontaminated religious system for achieving the shelter of your lotus feet. பகவத் தர்மா நம்மளுக்கு என்ன பண்ணும், நம்மள கண்டாமினேட்டடா இருக்கும் இல்லைங்களா, பிறப்பிறப்பு சுழற்சியில கண்டாமினேட்டடா இருக்கும். ஆனா நம்மள அதுல இருந்து இந்த பகவத் தர்மா அப்படின்றத நம்மளோட ரிலிஜியஸ் சிஸ்டம், அதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம பகவானை அடைவோம். தட் வாஸ் யுவர் விக்டரி. பர்சன் ஹூ ஹாவ் நோ மெட்டீரியல் டிசைர் லைக் த 4 குமாராஸ். அவங்களுக்கு மெட்டீரியல் உலகத்துல ஆசை இல்லை இல்லைங்களா. ஏன்னா பிரம்மா உருவாக்குன உடனேவே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இந்த கிரியேஷன்ல ஈடுபடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரினவுன்ஸ் ஆயிட்டாங்க இல்லைங்களா. ஹூ ஆர் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு. அவங்க எப்படி இருக்காங்க, தன்னிலேயே அவங்க திருப்தி வச்சிருக்காங்க. worship you to be liberated from material contamination. In other words, they accept the process of Bhagavad Dharma. Bhagavad Dharma அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. To achieve shelter at your lotus feet. பகவத் தர்மா நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம், பகவானை அடையறதுக்காக. அப்ப அந்த பகவத் தர்மா நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்ம என்னன்றதை நம்ம பார்க்கலாம். பத்மா மாதாஜி வாசிக்கிறீங்களா 41ல இருந்து 45 வரைக்கும்? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 41. விஷம மதிர்ன எத்திர நிர்ணாம் ஸ்வம் அகம் இதி மம தவேதி சயத் அந்யத்ர.
விஷம தியா ரசிதோ யக் ச ஹி அவிசுத்த ஷினு அதர்ம பகுலக. பாகவத தர்மத்தை தவிர மற்ற எல்லா வகையான சமய முறைகளும் முரண்பாடுகள் நிறைந்தவையாக இருப்பதால் அவை கர்ம பலனை எதிர்பார்க்கும் எண்ணத்துடனும் நீ, நான் மற்றும் உன்னுடையது, என்னுடையது என்ற வேறுபாடுகளுடனும் செயற்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தை பின்பற்றுவோருக்கு அத்தகைய எண்ணம் கிடையாது. அவர்கள் தங்களை கிருஷ்ணருக்கு சொந்தமானவர்கள் என்ற எண்ணத்துடனும் கிருஷ்ணர் தங்களுக்கு சொந்தமானவர் என்ற எண்ணத்துடனும் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ளனர். தாழ்ந்த வகுப்பைச் சேர்ந்த மற்ற சமய முறைகளும் உள்ளன. அவற்றில் எதிரியை கொள்வதற்கும் யோக சக்திகளை பெறுவதற்கும் இடம் உண்டு. ஆனால் அத்தகைய சமய முறைகள் தீவிர உணர்ச்சியும் பொறாமையும் நிறைந்தவை என்பதால் அவை தூய்மையற்றவையும் நிலையற்றவையும் ஆகும். பொறாமை நிறைந்துள்ள காரணத்தால் அவற்றில் அதர்மமும் நிறைந்துள்ளது. பதம் 42. கக்ஷேமோ நிஜப்பராயோ கியான் வார்த்தஸ்வ பர கிருபா தர்மேன ஸ்வத்ரஹோ தவ கோபக பர சம்பீடாய ததா தர்மக. தன்னிடமும் மற்றவர்களிடமும் பொறாமையை உண்டாக்கக்கூடிய ஒரு சமய முறையானது எவ்வாறு தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை பயப்பதாக இருக்க முடியும்? இத்தகைய ஒரு முறையை பின்பற்றுவதில் என்ன நன்மை உள்ளது? உண்மையில் இந்த முறையினால் அடையப்பட வேண்டியதுதான் என்ன? சுய பொறாமையின் காரணத்தால் துன்பம் இழைப்பதானது உங்களுடைய கோபத்தை தூண்டுவதாக உள்ளது. இவ்வாறாக அவன் அதர்மத்தை செய்பவனாகிறான். பதம் 13. நவ்ய விசரதி தவேஷா யயாஹி அபிஹதோ பாகவதோ தர்மக ஸ்திரஸ்தர சத்வ கதம்பஷு அப்ரதக்தியோ யம் உபாஸ்தே ஆர்யாக. பகவானே, உங்களுடைய கண்ணோட்டத்திற்கேற்ப ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவத்கீதையிலும் ஒருவனது வர்ணாசிரம கடமை உபதேசிக்கப்பட்டுள்ளது. அது வாழ்வின் உயர்ந்த லட்சியத்திலிருந்து விலகுவதே இல்லை. எவர்கள் உங்களுடைய மேற்பார்வையின் கீழ் தங்களுடைய வர்ணாசிரம கடமைகளை பின்பற்றி அசைவன அசையாதன ஆகிய அனைத்து ஜீவராசிகளுடன் சமமாக நடந்து கொண்டு அவைகளுக்கிடையில் உயர்வு தாழ்வு பாராட்டுவதில்லையோ அவர்களே ஆரியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இத்தகைய ஆரியர்கள் பரமபுருஷராகிய உங்களை வழிபடுகின்றனர். பதம் 44. நஹி பகவான் அகடிதம் இதம் ஸ்வத் தர்சனான் நிர்ணாம் அகில பாபட்சயக என் நாம சக்ருஸ்ரவணாம் முக்தசோபி விமுச்சதே சம்சாராத். பகவானே, உங்களுடைய தரிசனத்தால் எல்லா பௌதிக களங்கத்திலிருந்தும் விடுபடுவது ஒருவனுக்கு சாத்தியமாகிறது. உங்களுடைய நேரடியான தரிசனத்தை பற்றி சொல்வானேன். ஒரே ஒரு தடவை உங்களுடைய புனித நாமத்தை கேட்பதால் மனிதரில் தடைப்பட்ட சண்டாளர்கள் கூட எல்லா பௌதிக களங்கத்திலிருந்தும் விடுபடுகின்றனர். இந்த நிலையில் உங்களை தரிசிப்பதாலேயே பௌதிக களங்கத்திலிருந்து யார்தான் விடுபட மாட்டார்? பதம் 45. அத பகவான் வயம் அதுனா துவத் அவலோக பரிமிருஷ்டாவய மலாக சூர ரிஷீனா யத் கதிதம் தாவகேன கதம் அந்யதா பவதி. ஆகவே பகவானே, உங்களை தரிசித்ததாலேயே என் மனதையும் இதயத்திலும் எப்பொழுதும் ஆக்கிரமித்திருந்த பாவச் செயல்களும் மற்றும் அவற்றின் பலன்களான பௌதிக பற்று, காம இச்சைகள் ஆகியவற்றின் எல்லா களங்கமும் இப்பொழுது துடைக்கப்பட்டு விட்டன. மாமுனிவரான நாரதரால் எது முன்பே கூறப்பட்டதோ அது ஒருபோதும் பொய்க்காது. அதாவது நாரத முனிவரால் பயிற்றுவிக்கப்பட்டதன் பலனாக உங்களுடைய தரிசனத்தை நான் பெற்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 41 ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். பகவத் தர்மா பத்தி கொடுத்திருக்காங்க. அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நம்ம
ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது ஸ்போக்கன் அபவுட் யூ ஸ்போக் அபவுட் பகவத் தர்மா, பகவான் நமக்கு கொடுத்த தர்மம் இல்லைங்களா, அது என்ன, அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம யாரை பாக்குறோம், பகவத் தர்மா ஃபாலோ பண்ண எப்பயுமே நம்மளுக்கு ஒருத்தவங்க ஒரு விஷயம் நம்மளுக்கு செய்யணும்னா அதை ஃபாலோ பண்றவங்க தெரிஞ்சு நம்மள ஈஸியா அது ஓரளவுக்கு கிரகிச்சிக்க முடியும் இல்லைங்களா. அப்ப 4 குமாரர்கள் நம்ம இங்க பார்த்தோம். செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க, பகவானை வழிபாடு பண்றாங்க, பகவத் தர்மா ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா. Being full of contradiction, all forms of religious but Bhagavad Dharma work under conception of fruitive results and distinction of you and I and yours and mine. The follower of Bhagavatham have no such consciousness. யார் ஒருத்தவங்க பாகவதத்தை ஃபாலோ பண்றோமோ நம்ம கிட்ட என்ன ஒரு விஷயம் இருக்காது, எந்த ஒரு உணர்வு இருக்காது அப்படின்னா யூ, ஐ, யுவர்ஸ், மைன், நீ உன்னுடையது, நான் என்னுடையது அப்படின்ற விஷயம் இருக்கவே இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இதுதான் பகவத் தர்மா அப்படின்றது. ஏன்னா எல்லாமே பகவானோடது. பகவான் அவங்க கிட்ட இருந்து எல்லாம் விரிவாக்க அடைஞ்சிருக்கு. ஆன்மீக உலகம் பகவான்து, மெட்டீரியல் உலகம் பகவான்து, எல்லா உயிர் வாழிகளும் பகவான்து இல்லைங்களா. அப்படின்னும் போது இந்த இடத்துல நான் எனது, நீ உன்னுடையது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே அது என்ன ஆயிடுது, நம்ம தவறான எண்ணத்துல இருக்கோம், இன்னொருத்தவங்களோட பொருளை நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. பகவானோடது எல்லாமே. அப்போ ஃபாலோவர்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம், யார் ஒருத்தவங்க பாகவதத்தை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, நான் எனது அப்படின்ற நிலைப்பாட்டுல இருக்க மாட்டாங்க. இதுதான் அடையாளம் பாகவதத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு. தே ஆல் ஆர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தே ஆர் ஆல் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வுல இருப்பாங்க. திங்கிங் தட் தே ஆர் கிருஷ்ணாஸ். நான் யாரோடது, பகவானோடது, பகவான்கிட்ட தான் உருவாகி இருக்கேன் இல்லைங்களா. எனக்குன்னு ஒரு தனி அடையாளம்லாம் கிடையாது, பகவானோடது அப்படின்னு. தே ஆர் கிருஷ்ணாஸ் அண்ட் கிருஷ்ணா இஸ் தேர். எனக்கு யாரும் இல்லையா அப்படின்னா இல்ல, உயர்ந்த பகவான் எனக்காக இருக்காங்க இல்லைங்களா. கிருஷ்ணா இஸ் தேர்ஸ். நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில பகவானுக்கும் நமக்குமான உறவு இருக்கு. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானோட நமக்கு உறவு இருக்கும்போது நம்ம தனிமை கிடையாது இல்லைங்களா. ரொம்ப ப்ரொடெக்டட், ரொம்ப என்ன சொல்றது, உயர்ந்த ஒரு நிலையில தான் நம்மளும் இருக்கும். பகவானோட அனுகிரகம் இருக்கு நமக்கு இல்லைங்களா. அப்போ தே ஆர் கிருஷ்ணாஸ் அண்ட் கிருஷ்ணா இஸ் தேர்ஸ் அப்படின்ற நிலைப்பாட்டுல நம்ம இருப்போம். யாரு பாகவதத்தை ஃபாலோ பண்றோமோ அவங்க எல்லாம் இந்த நிலைப்பாட்டுல இருப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கு அந்த ஆன்சைட்டி, பயம், தனிமை இது எதுவுமே நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம் இல்லைங்களா. எல்லாருக்குமே, எல்லா ஆத்மாக்களும் பகவானோட சம்பந்தம், நானும் பகவானோட சம்பந்தம், உயர்ந்த பகவான் எல்லாரையும் ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா. தே ஆர் அதர் low class religious system which are contemplated for the killing of enemies or the gain of mystic powers, but such other systems being full of passion and envy. சில இதுல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேஷன், என்வி. ஏன்னா என்வி, பகவான் வந்து என்வி வேணான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பகவத்கீதையில ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லுவாங்க, 9வது ஆரம்பத்துல இருந்து பகவான் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, நீ பொறாமை இல்லாதவன் நினைச்சுன்னா அதனாலதான் நான் உனக்கு இவ்வளவு உயர்ந்த ராஜவித்யா ராஜகுக்கியத்தை கொடுக்குறேன் அப்படின்றத அந்த அடையாளத்தோட சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப பொறாமைன்றது ஏன் வேண்டாம்னா அதுல இருந்து பாபமே வரும் இல்லைங்களா. யார் மேலேயாவது பொறாமை இருந்ததுன்னா அவங்க நமக்கு பிடிக்காம போயிடும். அப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், பாப செயல்கள் பண்ண ஆரம்பிச்சிடும், அதர்மம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ மற்ற சிஸ்டத்துல, ரிலிஜியஸ் சிஸ்டத்துல என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் அதுல இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இருக்குது. அப்படின்னும் போது அது வந்து ஃபுல்லா நல்ல ஒரு விஷயம்னா இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவத் தர்மா ஹேஸ் நோ கான்ட்ரா இண்டிகேஷன். இது வந்து பிரபுபாதாவோட பர்பட்ல இருந்து எடுத்தது சரிங்களா. ஜென்ரலா இது வந்து சித்திரகேது பிரேயர்ஸ்ல கிடையாது, ஜஸ்ட் ஒரு ரியலைசேஷனுக்காக இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். Bhagavad Dharma has no contraindication. Conception of your religion and my religion are completely absent from Bhagavad Dharma. நம்ம நிறைய ரிலிஜியஸ் சிஸ்டம்ல நம்ம ஃபாலோ பாக்குறோம் இல்லைங்களா. இந்த உலகத்துல வேற வேற ரிலிஜியன்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. யுவர்ஸ், மைன், இது ரெண்டுமே என்ன ஆயிடும், பகவத் தர்மால இன்க்ளூடட் கிடையாது. ஏன்னா இங்கதான் நம்ம பார்த்தோமே, யூ, ஐ, யுவர்ஸ், மைன் அப்படின்றதே கிடையாது. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரே எல்லாம், நம்ம எல்லாரும் கிருஷ்ணனவங்க அப்படின்றதுதான். அப்படின்னும் போது மற்ற ரிலிஜியன்லாம் வந்து நீ உன்னோடது என்னோடது அப்படின்றதே பகவத் தர்மால கிடையாது. பகவத் தர்மா மீன்ஸ் ஃபாலோயிங் த ஆர்டர்ஸ் given by the supreme lord. பகவத் தர்மான்றது என்னன்னா பகவான் நமக்கு கொடுத்த வேதத்தை நம்ம என்ன பண்ணணும், ஆதாரம் இல்லைங்களா, நம்மளோட அடையாளம், அதை நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணணும். பகவான் as stated in Bhagavad Gita, Sarva Dharman Parityakshya Mamekam Saranam Vraja. God is one and God is for everyone. பகவான் ஒருத்தவங்க தான் கிருஷ்ணர். God is for everyone.
ஒரு சிலவங்களுக்கு மட்டுமானா கிடையாது, எல்லாருக்கும் பகவான் இல்லைங்களா. therefore everyone must surrender to God. That is the pure conception of religion. Whatever God orders constitutes religion அப்படி நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா. அப்போ in பகவத் தர்மா there is no question of what you believe and what I believe. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இடமே இல்லை. பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்றதுதான் பகவத் தர்மா. அதுதான் என்ன கொடுத்துருக்காங்க, பகவத்கீதை பாகவதம் நமக்கு கொடுத்துருக்காங்க. எவ்ரிஒன் மஸ்ட் பிலீவ் இன் த சுப்ரீம் லார்ட். பகவானை மட்டும் நம்பணும். நான் என்ன நம்புற, நீ என்ன நம்புற, அதெல்லாம் அங்க அர்த்தம் இல்லாது. நான் நீ நம்பது அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லைங்களா. அது அறியாமை, ஃபால்ஸ் ஈகோல வந்துடும். அப்ப எவ்ரிஒன் மஸ்ட் பிலீவ், யாரு நம்ம நம்பணும், பகவானை நம்பணும் அப்படின்றதுதான். மஸ்ட் பிலீவ் இன் த சுப்ரீம் லார்ட் அண்ட் கேரி அவுட் ஹிஸ் ஆர்டர்ஸ். வேதத்தை நம்பணும். ஒண்ணு பகவான் கொடுத்த வேதம், அதன் மூலியமா தான் நம்ம பகவானை அடைய முடியும். அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம நம்பிக்கையோட நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். வாட் எவர் கிருஷ்ணா சேஸ், வாட் எவர் காட் சேஸ் ஷுட் பி டைரக்ட்லி கேரிட் அவுட். பகவான் என்ன பகவத்கீதையில கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். அகர்மா, பக்தி, சுத்த சத்துவகுணம், இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சர்வதர்மன் பரித்யக்ஷ, தட் இஸ் தர்மா, ரிலிஜியன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஹவு கேன் எ ரிலிஜியஸ் சிஸ்டம் தட் ப்ரொடியூஸ், ஏதோ ஒரு ரிலிஜியன்ல என்வி இருக்கு அப்படின் போது அதுல என்ன ஆயிடும், நம்மளையும் நம்ம சிரமப்படுத்திப்போம். என்வி இருக்கும்போது நம்ம மன அமைதியோட சந்தோஷத்தோட இருக்குமா, இருக்காது, வேகும் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம், பாவம் பண்ணிடுவோம் இல்லைங்களா. அப்போ இதுல ஏதாவது ஆஸ்பிசியேஷன் விஷயம் இருக்கா, அதை ஃபாலோ பண்றதுல அதனால நம்மளுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்கா, இல்ல எல்லாமே என்னது நம்மளுக்கு பாபத்தையே கொடுக்கும். அதனால நம்மளுக்கு கோபம் வரும். நம்ம ரிலிஜன் நம்ம அதாவது பாப செயல்கள் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மை டியர் லார்ட், one's occupational duties instructed in Srimad Bhagavatham and Bhagavad Gita according to your point of view. பகவான் கொடுத்த விஷயங்கள் இல்லைங்களா, பொக்கிஷம், நமக்கான பொக்கிஷம். இதுல பகவத்கீதையில நம்மளோட ஆக்குபேஷனல் டியூட்டிஸ் பாகவதத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். which never deviates from the highest goal of life. இது நம்ம சரியான முறையில அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம பகவத் தர்மாவை, நம்மளோட தர்மத்தை ஃபாலோ பண்ணும்போது சர்வ தர்மன் பரித்யக்ஷ, காட் இஸ் ஒன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் காட் இஸ் ஃபார் எவ்ரி ஒன், அந்த தாத்பரியத்துல நம்ம இருக்கும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஹையஸ்ட் கோல் என்ன, பகவானை அடையிறது தான். எவ்ரி திங் இஸ் கிருஷ்ணாஸ் அப்படின்னும் போது நம்ம அந்த ஃபால்ஸ் ஈகோல இருக்க மாட்டோம், மெட்டீரியல் கண்டாமினேஷன்ல இருக்க மாட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஹையஸ்ட் கோல் ஆஃப் லைஃப் முக்தி, நம்ம பகவானை அடைவோம் அப்படின்றதுதான். அதுல இருந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், பகவத் தர்மத்தை ஃபாலோ பண்ணும்போது, பகவத்கீதை பாகவத்தை ஃபாலோ பண்ணும்போது நம்ம டீவியேட் ஆகி வெளியில போக மாட்டோம். those who follow their occupational duties under your supervision being equal to all living entities. அப்ப எப்படி இருப்பாங்க, பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருக்கிறவங்க ஈக்குவல் டு ஆல் லிவிங் என்டிட்டிஸ், மூவிங் அண்ட் நான் மூவிங், சித்து அச்சித்து ஆத்மாக்கள் எல்லாருமே ஒண்ணுதான் இல்லைங்களா. நாட் கன்சிடரிங் ஹை அண்ட் லோ, உயர்ந்தது தாழ்ந்தது, இந்த மாதிரி எந்த பாகுபாடும் இருக்காது. டியூவாலிட்டிஸ் இருக்காது. டியூவாலிட்டிஸ் எல்லாமே உயர்ந்தது தாழ்ந்தது, பிடிக்கும் பிடிக்காது, நண்பன் விரோதி, இது எல்லாமே அந்த பாகுபாடு பார்க்கும்போதுதான் இல்லைங்களா. ஃபால்ஸ் ஈகோல பாகுபாடு பார்க்கும்போது, ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த வேறுபாடு. ஆத்மான்னு பார்க்கும்போது எல்லாருமே சரிசமம், பகவான் எல்லாத்தையும் சரிசமமா இருப்பாங்கன்னு பாக்குறோம். ஆர் கால் ஆரியன்ஸ், இவங்கதான் கல்ச்சர்டா இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். சச் ஆரியன்ஸ் வர்ஷிப் யூ த சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடட். இந்த நிலைப்பாட்டுல நம்ம பகவத்கீதை நல்லபடியா ஃபாலோ பண்ணும்போது பகவானோட சூப்பர் சொல்ல பகவான் இருக்காங்க இல்லைங்களா. பகவானை விட்டு நம்ம எந்த செயலும் செஞ்சிட முடியாது. அவங்களோட கைடன்ஸ்ல, சூப்பர்வேஷன்ல, அவங்க கொடுக்குற அனுகிரகத்தோட பரம்பரையோட டிவோட்டிஸோட நம்ம இருக்கும்போது எல்லாத்தையும் சரிசமமா பார்ப்போம். மனிதர்கள் மட்டும் இல்ல, உயிரினங்களே மூவிங் நான் மூவிங், சித்து அச்சித்து எல்லாத்தையும் நம்ம எதையும் அவமரியாதை பண்ணாம சரிசமமா நம்ம பார்ப்போம். நாட் கன்சிடர் ஹைலோ, உயர்ந்தது தாழ்ந்ததுன்ற பாகுபாடு இருக்காது. இந்த நிலைப்பாட்டுல இருக்கும்போது நம்ம பகவான் நல்லபடியா வழிபாடு பண்ணுவோம். அதுதான் ஆரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மை லார்ட், இட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் ஒன் டு பி இமீடியட்லி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் கண்டாமினேஷன் பை சீயிங் யூ. இட் இஸ் இம்பாசிபிள், நாட் இம்பாசிபிள் இல்லைங்களா. அப்போ பகவானை தரிசிச்ச உடனே நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு பரிசுத்தம் கிடைச்சிடும் இல்லைங்களா. நாட் டு ஸ்பீக் ஆஃப் சீயிங் யூ பர்சனலி, பார்த்தா மட்டுமா பார்க்கணுமா அப்பதான் போகுமா, இல்ல, என்ன பண்ண முடியும், பகவானோட நாமத்தை கேட்டாலே நம்மளுக்கு என்ன கிடைக்குமா, பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். சண்டாலஸ், நாயை தின்றவங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. மென் ஆஃப் த லோவஸ்ட் கிளாஸ்,
are freed from all material contaminations. இந்த மாதிரி தாழ்ந்த நிலைப்பாட்டுல இருந்தாலுமே நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவான் நாமத்தை கேட்கறதாலேயே கூட நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம மெட்டீரியல் கண்டாமினேஷன்ல இருந்து வெளிவர முடியும். அண்டர் த சர்க்கம்ஸ்டன்சஸ் ஹூ வில் நாட் பி ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் கண்டாமினேஷன் சிம்பிளி பை சீயிங் யூ. கேட்டாலே பகவான் நாமத்தை கேட்டாலே இவ்வளவு உயர்ந்த பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் போது இப்ப சித்திரகேது என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பகவானை பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? Therefore, my dear Lord, simply seeing you has now wiped away all the contamination of sinful activities. இப்ப பகவானை பார்க்கறதுனால அவங்களுக்கு பாபங்கள்லாம் தொலைஞ்சிருக்கு. ரிசல்ட் ஆஃப் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட். எதனால பாபங்கள் வந்தது? டியூயாலிட்டிஸ், பாகுபாடு. எதனால பாப செயல்? என்வி, அப்புறம் பேஷன், இதெல்லாம் பார்த்தோம். இர்ரிலிஜியஸா அதெல்லாம் எதனால வந்துச்சு? மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்னால. நான் எனது அப்படின்னு, என்னோட சரீரம், என்னோட உறவுகள், என்னோடது, உனது, நீ அப்படின்ற நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா? அதான் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட், பாகுபாடு. ரிசல்ட் ஆஃப் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்னால நம்ம என்ன பண்ணிடுறோம்? பாபத்தை செஞ்சிடுறோம். அண்ட் லஸ்டி டிசைர், நிறைய ஆசைகள். which always filled my mind and the core of the heart. நம்ம இதயத்துல அதான் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு இல்லைங்களா? இந்த ஜட உலக ஆசைகள், பற்றுதல், இதெல்லாம் நம்ம கிட்ட ஆழமா கோர் ஆஃப் த ஹார்ட்ல அதான் இருக்கு. என்னதான் நம்ம வந்துட்டு புரிதலை கொண்டு வரணும்னாலும் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மறுபடியும் என்ன பண்ணிடுறோம்? அதே நிலைப்பாட்டுக்கு போயிடும் இல்லைங்களா? நான் என்னது அப்படின்னு நிலைப்பாட்டுல. அப்ப which always filled my mind and the core of my heart. Whatever is predicted by the sage Narada Muni cannot be otherwise. அதாவது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நிலைப்பாட்டுல உள்ள கோர் ஆஃப் த ஹார்ட்லயும் மனதிலையும் எப்பயுமே இந்த லஸ்டி டிசையர், மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் நிறைய இருக்கு. அதனால நம்ம பாப செயல்கள் பண்ணிடுறோம் இல்லைங்களா? அது எல்லாமே இப்ப என்ன ஆயிருக்கு? வைப் அவுட் ஆயிடுச்சு. அதாவது பகவானை பார்த்த நிமிஷத்துல அந்த எல்லா ஆசைகள், லஸ்டி டிசையர், அந்த விஷயங்கள் எல்லாமே, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் எல்லாமே வைப் அவுட் ஆயிடுச்சு, போயிடுச்சு. கண்டாமினேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு பியூர் ஆயிட்டாங்க அப்படின்றத எங்க சித்திரகேது சொல்றாங்க பகவானை பார்த்ததால. ஆனா கேட்டாலே நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பியூரிஃபிகேஷன் கிடைக்கும்ன்றது இதுல நம்மளுக்கு சொல்லிட்டாங்க பகவான் நாமத்தை. அப்ப வாட் எவர் இஸ் ப்ரெடிக்டட் பை தி கிரேட் சேஜ் நாரத முனி cannot be otherwise. நாரத முனி சொன்னது பொய்யாகுமா? கிடையாது அப்படின்னதான் எங்க சொல்றாங்க. பகவானை அடையும் மார்க்கத்தை தான் நாரத முனி கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா? In other words, I have attained your audience as a result of being trained by நாரத முனி அப்படின்னு நம்ம இங்க பாக்கணும். அதான் குருவோட அனுகிரகத்துல அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல நம்ம சரிவர பகவத் தர்மாவை ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும் அப்படின்றதான் நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம இந்த வாரம் பார்த்திருக்கோம். அடுத்த வாரம் 46ல இருந்து நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.